ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம்னா கொட்டேஷனுங்க. அதாவது அக்ரிமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஒரு இன்ஜினியர்கிட்ட நம்ம ஒரு பில்டிங்கை பற்றி கட்டி கொடுக்க பற்றி கேட்குறோம் அப்படின்னம்னா அவங்க ஒரு கொட்டேஷனை கொடுப்பாங்க. இன் டீட்டெயில்டாக ஒரு ஒப்பந்த விபரமும் கொடுப்பாங்க, அக்ரிமெண்ட்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். ஸோ இது ஒரு 1240 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு 1850 ரூபாய்க்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ எதெல்லாம் இன்க்ளூடு, என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கொட்டேஷனை ஒரு ரிவ்யூ பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஹெட்டிங் கொடுத்துட்றாங்க, இது ஒரு கட்டட ஒப்பந்த விபரம்னு போட்டு 6 மந்த் டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் 6 மந்த் டியூரேஷனில் ஏதாவது மழை இல்லை ஏதாவது லாக்டவுன் வருது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி கான்ட்ராக்டில் மெட்டீரியலை நம்ம யூஸ் பண்ணுறோம் கட்டடம் கட்டுறக்கு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் அஸ்திவாரத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரும் போது நம்ம போஸ்ட் போட்டு தான் போவோம். ஸோ காலம் போஸ்ட்டுக்கான குழி எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, 4க்கு 4. அப்போ மேட் வந்து கண்டிப்பாக 3க்கு 3 அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் 5 இன்ச்சு கனத்தில் வந்து ஒரு பிசிசி போட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, மேட்டை போட்டு மேட்டுக்கான காங்கிரீட்டை போட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் எடுப்பாங்க. ஸோ போஸ்ட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, 1.25 அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை 3/4 யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 1.25 மெயின் போஸ்ட்டாக இருக்கும், 3/4 ஏதாவது நமக்கு ஸ்டேர் கேஸு இல்லை போர்ட்டிக்கோ ஒரு இடத்துல போடுவாங்க. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற கம்பியோட சைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 16 12 8 mm வந்து ரிங்குக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பிளிந்த் பீமு. ஸோ பிளிந்த் பீம் வந்து அதே மாதிரி 1.25 போடுறாங்க. அதுலேயும் 16 12 கண்டிப்பாக 16 மேலேயும் 12 கீழே வச்சு டைப் பண்ணுறதுக்கு 8 mm பார் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்து வந்து பேஸ்மெண்ட்டு உயரம் பூமி வந்து கிரவுண்ட் சர்ஃபேஸ்ன்றது 3 அடி அப்படின்னு சொல்கிறாங்க. லாஜிக்காக எல்லாருமே 3 அடி சொல்லுவாங்க, இல்லை 3 அடி கொண்டு போவாங்க. ஒரு சில பேர் 5 அடி 6 அடி அப்படிங்கும்போது அந்த எக்ஸ்ட்ரா மண் வர்றது வந்து கிளைண்ட் ஸ்கோப்பில் விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் அடுத்து வந்து பிளிந்த் பீம் இந்த ஆல்ரெடி மென்ஷன் பண்ணதான் 1.25 போட்டு உயரம் போட்டு தரப்படும் 16 mm 12 mm பாரு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பேஸ்மெண்ட்டு அந்த குழி எடுத்தது போக திருப்பியுமே பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வந்து இருக்கிற சாயிலை போட்டு கன்சால்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா சாயிலையும் போட்டு கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. அப் டு 3 feet ஹைட்டு. எக்ஸ்ட்ரா ஃபீட் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் கிளைண்ட் ஸ்கோப்புக்கு போவாங்க. நெக்ஸ்ட்டு செங்கல் சுவர் பிரிக் ஒர்க்குக்கான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள ரூமோட உயரம் அப்படின்னு பார்க்கும்போது 10 அடிக்கு 3 இன்ச்சு சொல்லியிருக்காங்க. சில் லெவல் வந்து 2 அடிக்கு 10 இன்ச்சு. லிண்டல் லெவல் வந்து 7 அடிக்கு கொடுத்துருக்காங்க. கைப்பிடி சுவர் வந்து அதாவது பேரப்பெட் வால் 2 அடி 9 இன்ச்சுக்கு சொல்லியிருக்காங்க. சீலிங் சுவர் உள்ளே மற்றும் வெளியாகவே பூசி தரப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சுருக்கி சிப்ஸு கொண்டு போட்டு தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வுட் ஒர்க்கு மர வேலைகள். ஸோ முன் நிலவு அதாவது மெயின் டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4க்கு 7 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 அடிக்கு 7 அடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிலவு பார்த்தோம்னா 5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரளா தேக்கு போட்டு கொடுக்குறோம். ஸோ 40,000 விதம். கண்டிப்பாக ஒரு தேக்கு அப்படிங்கிற போனோம்னா நமக்கு எபோவ் 35க்கு மேலே தான் இருக்கும். ஸோ 40,000 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் கிளைண்ட் சைடு வந்து ஒரு 50,000 60,000க்கு பார்க்குறாங்கன்னா எச்ச 20,000 அவங்க சைடாக போயிடும். நெக்ஸ்ட்டு பெட்ரூம் நிலவு. ஸோ பெட்ரூம் நிலவும் அதே மாதிரி சால் மரத்தில் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4க்கு 3 இன்ச்சு போட்டிருக்காங்கிறாங்க. அந்த டோர் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3.5க்கு 7 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ளஷ் டோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மெம்பரேன் டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது 5,000 நல்ல லக்ஸுரி லுக்கில் இருக்கிற ஃப்ளஷ் டோரையும் நம்ம சூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு ஜன்னல் கம்பி கிரில் ஒர்க்குக்கு வந்து 12 mm யூஸ் பண்ணுறது, அது பாலிஸ்டு கிரில் தான் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து மெயின் டோர் லாக்கு அப்படிங்கிறது 2,500 சொல்லியிருக்காங்க. ஃப்ளஷ் டோர் லாக்கு 500 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உள்ளே இருக்க பெட்ரூம்க்கு எல்லாமே. நெக்ஸ்ட்டு முன்கதவு கைப்பிடி 500 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்ளே இருக்கிற கைப்பிடி 250 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்கதவு தாள் வந்து 250ன்னு சொல்லியிருக்காங்க, உள்ளே 90 ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. வென்டிலேட்டர் 2க்கு 1.5 அப்படிங்கிற ஒரு சைஸில் சொல்லியிருக்காங்க. இதர் அது யூபிவிசிலையும் போடலாம். நெக்ஸ்ட் அடுத்து வந்து பாத்ரூம் டோரு பிவிசி 2,500 வரை வந்து சொல்லியிருக்காங்க, உள்ளே வெளியே ரெண்டுக்குமே. எலக்ட்ரிக்கல் ஒயரிங்க்கு எல்லாமே கன்சீல்டு ஒயரிங்ஸ் வந்து செஞ்சு தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே செவத்துக்குள்ளேயே வர்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு சுவிட்சும் வச்சு கொடுத்துருவாங்க, பாயிண்ட்டு சுவிட்சு வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ ஒயருக்கு வந்து இஃபேப் யூஸ் பண்ணுறாங்க, சுவிட்சுக்கு வந்து ஜிஎம் சுவிட்ச் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ 20 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து ஸ்பாட் லைட்டும் பொருத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏசி ஒயரிங்கு, இந்த சிம்னி பாயிண்ட்டு, வாஷிங் மிஷினு ஆகியவைக்கான ஒயரிங்குமே எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏசி யூபிஎஸ்ஸு ஜென்ரலாக எல்லாருமே பண்ணுறதான். ஸோ அதை பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் வேலைகள். ஸோ பாத்ரூமு வாஷ் பேஷன் போன்றவருக்கு பைப் லைன் போட்டு பைப் மாட்டி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை குறைச்சிட்டு இந்த ப்ளம்பிங் ஃபிட்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கிளைண்ட் சைடுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி சொல்லியிருக்கிறது. நெக்ஸ்ட் அட்டாச் பாத்ரூமுக்கு
யூரோப்பியன் பேஷன் வந்து பேரிவேரில் வந்து ஒரு 8000 விதமில் வந்து பொருத்தி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் 2 வாஷ் பேஷன் மட்டுமே பொருத்தி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேரிவேரில் 1200 இருக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு கிச்சன் சிங்க் வந்து பிளாட்டோவில் அந்த பைப் இருக்குல்லங்க கிச்சனில் பில்லர் டேப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பிளாட்டோவில் வந்து போடுற ஒரு 1500 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அட்டாச் பாத்ரூமில் ஒரு மிக்சர் வால்வ் அப்படிங்கன்னா ஒரு 3000 இருக்கிற மிக்சர் வால்வு மேக்ஸிமம் 3500 அந்த மாதிரி போனவே நல்லது எடுக்கலாம். 5 ரூபா அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்தால் ஒரு 1500 கிளைண்ட் சைட்லேருந்து வர்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிற நார்மலுக்கு எல்லாத்துக்குமே பிளாட்டோவில் வந்து பைப் வந்து 450 ரூபா போட்டிருக்காங்க. அது 300 நல்லா பைப் எடுக்கலாம். ஸோ 450 ரூபா அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மற்றது எல்லாமே கன்சீல்டாக இருக்கிறது எல்லாமே யூபிவிசி பைப்புமே. ஸோ வெளியே ஓப்பனாக இருக்கிறதுக்கு எல்லாமே பிவிசி பைப்பும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான பிராண்ட் வந்து சுப்ரீம் பிராண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி. நெக்ஸ்ட்டு பெயிண்டிங் வேலை. பெயிண்டிங் வேலைன்னா இவங்க 2 கோட் புட்டி அடித்து அடுத்து வந்து ஒரு கோட் ப்ரைமர் அடித்து தர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே இருக்கிற எலிவேஷனுக்கு மட்டும் எலிவேஷன் கலர் அடித்து கொடுக்குற மாதிரி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டைல்ஸ் வேலை அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள ஃப்ளோரிங்க்கு எல்லாமே 55 ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பாத்ரூம் 7 அடி ஹைட்டுக்கு வந்து 35 ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிச்சனில் வந்து 7 அடிக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது 2 அடி 6 இன்ச் அப்படிங்கும்போது கவுண்டர் டேபிள் வந்துடும், கிச்சன் டேபிள் டாப் வந்துடும். ஸோ அதுக்கு மேலே அப்படிங்கும்போது 35 ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க வால் டைல்ஸு. நெக்ஸ்ட்டு போர்ட்டிகோ டைல்ஸு 30 ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க. கிச்சன் டேப் டாப்பில் கிரானைட்டு. ஸோ கிரானைட்டுங்கிறது 100-110 ரூபா நமக்கு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ அது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சம்ப்பு. ஸோ இவங்க வந்து இந்த ரேட்டுக்குள்ளேயே தொட்டியும் பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்கோ சிமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல் வந்து பார்த்தீங்கன்னா சேம்பர் பிரிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயம்புத்தூர் சைடு இப்போது எல்லா பிரிக்கு சேம்பரும் கொஞ்சம் சூளை எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கிறதுங்காட்டி தாராபுரம் சைட்லேருந்து. கம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல் ஓஜன் ஸ்டீல் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்ஸ் அண்ட் பீஸ் அண்ட் ஆஸ் யூஷுவல். நெக்ஸ்ட்டு செங்கலுக்கான ப்ரொப்போஷன், கருங்கலுக்கான ப்ரொப்போஷன், காங்கிரீட்டுக்கான ப்ரொப்போஷன், பூச்சிக்கான ப்ரொப்போஷனு, பரப்பு காங்கிரீட் என்ன கிரேடு, ஆர்எம்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ரேட் எவ்வளவு அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க. 1850 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டி கொடுக்குற மாதிரி, இன்க்ளூடிங் இந்த தொட்டி சம்ப் எல்லாமே பண்ணி கொடுக்குற மாதிரி. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1238. ஸோ டோட்டல் காஸ்ட்னு பார்த்தோம்னா 22,91,250 ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அம்யூனிட்டிஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணி தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் 10,000 லிட்டரில், செப்டிக் டேங்க்கு 8,000 லிட்டரில், நெக்ஸ்ட்டு 1000 லிட்டர் 2 லேயர்டு சின்டெக்ஸ் டேங்க் அண்ட் ஃபிட்டிங்ஸு இல்லை 3 லேயர்டு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து 2 லேயரில் சோப் பிட்டு போட்டு கொடுத்துறாங்க. இன்கேஸ் சில சைடில் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. ஸோ ரிங் அடித்து சோப் பிட் மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்தையுமே சேர்த்து அவங்க 23ங்கிற மாதிரி நியர்பை 23 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது போக வந்து கிளைண்ட் ஸ்கோப் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ ஆட்கள் வந்து தங்க வைக்கிறதுக்கு ஒரு மெட்டீரியலை வைக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு, லேபர் ஷெட் அண்ட் தென் மெட்டீரியல் ஷெட்டு தேவை. அது வந்து கிளைண்ட் சைடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க்குன்னா இப்போ பில்டிங்க்கு மட்டும்தான் பேசுவாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஒர்க் அப்படிங்கும்போது காம்பவுண்டாக இருக்கலாம், இல்லை மெயின் கேட்டாக இருக்கலாம், இல்லை வெளியே எங்கேயாவது ஒரு சின்ன வேலை செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற பட்சத்தில் தனி ரேட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து இன்கேஸ் லேபர் ஷெட் வைக்கிறங்கிற பட்சத்தில் க்யூரிங்க்கு வந்து இருக்கிற ஆளுகளே போட்டுக்குவாங்க. இல்லைன்னா கிளைண்ட் சைடு அந்த க்யூரிங்க்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து சுருக்கி மேலே அதாவது இல்லை கூலிங்கு டைல்ஸ் ஏதாவது போடணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து இல்லை நார்மல் சுருக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் சுருக்கி சுண்ணாம்பு கடுக்காய் இந்த மாதிரி போடுறதா இருந்தாலும் அதுக்கு எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து இந்த ஃபேனு, சிம்னி, அதுக்கப்புறம் ஆர்ஓ பிளான்ட்டு, வாட்டர் ஹீட்ரு, இந்த சோலார் வாட்டர் ஹீட்ரு, பல்புகள் அப்படிங்கும்போது இவங்க பேசிக் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. மற்றதெல்லாமே இது வந்து கிளைண்ட் சைடில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டுக்கு கட்டிடத்தின் தேவைப்படும் தண்ணீர், இன்கேஸ் போர் போட்டிருக்காங்க அப்படின்னம்னா அது அவங்களோட செலவு, அதுக்கான மோட்ரு அவங்களோட செலவு. அப்புறம் தண்ணி தொட்டி கட்டி கொடுக்குறோம் அப்படின்னம்னா எக்ஸ்ட்ரா அவங்க சொல்லியிருக்காங்க. தண்ணி தொட்டி கட்டி கொடுக்குறோம்னா தண்ணி தொட்டியில் போடுற மோட்டருக்கும் அது வந்து கிளைண்ட் சைடில் தான் வந்துடும். ஏதாவது அடிஷ்னலாக எலிவேஷன் அவங்க நம்ம எலிவேஷன் 3D எலிவேஷன் கொடுத்துருவாங்க. இருந்தாலும் அடிஷ்னலாக கிரில் ஒர்க் வேணும் அப்படிங்கிறாங்க பட்சத்தில் தேவைப்பட்டதுன்னா அதுக்கு அமௌண்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு லைட்டு, சிம்னி, எக்ஸாஸ்ட் ஃபேனு இது மென்ஷன் பண்ணதான். காம்பவுண்ட் வால், மெயின் கேட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. கேட் லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டு இந்த மாதிரி இருந்தால் அதுக்கான ஃபிட்டிங்ஸுக்கு. நெக்ஸ்ட்டு கூலிங் ஷீட் ஏதாவது போடணும் அப்படின்னு தேவைப்பட்டதுன்னா அதெல்லாம் கிளைண்ட்ஸ் ஸ்கோப் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கட்டின முறை இந்த மாதிரி கேட்குறாங்க. அட்வான்ஸ் பேமெண்ட் 25, அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் லெவல், லிண்டல் லெவல், ரூஃப் லெவல், ஃபினிஷிங் லெவல். ஸோ இது ஒரு கொட்டேஷன் மாதிரி போடுவாங்க. அவங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கட்டின முறையை சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. ஸோ இதுதான் ஒரு
இன்ஜினியர் கொடுக்கறக்கான ஒப்பந்த விபரம்ங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து இது வந்து போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்லையும் கொடுப்பாங்க. சில பேர் தமிழில் கொடுக்குறாங்க, சில பேர் இங்கிலீஷில் கொடுப்பாங்க. ஸோ அடுத்தது இங்கிலீஷில் கொடுக்குற கொட்டேஷன், வேறு ஒரு இன்ஜினியர் கொடுத்த கொட்டேஷனை பற்றி நம்ம ரிவ்யூ பார்ப்போம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நான் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.